Hi friends, welcome to Technology Tamil YouTube channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா Crompton ceiling fan பார்க்க போறோம். அன்பாக்சிங் பண்ண போறேன். பாக்ஸை ஓபன் பண்ணி ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சறேன். ஒன் பை ஒன்னா பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் கிரியேட் ஆகும். அதில் ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலோட டெலிகிராம் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க ஜாயின் பண்ணலாம். லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோடய டெலிகிராமோட ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணி அங்கே கேட்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க இனி இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாம். லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இந்த ஃபேனை நான் கிவ்அவே தரப்போகிறேன். கிவ்அவே கான்டாக்ட்ஸில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எலிஜிபிலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நான் அது நம்மளோட டெலிகிராம் குரூப் லிங்க்கும் டெலிகிராமோட சேனல் லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஃபேனோட எம்ஆர்பி ரேட் பார்த்தீங்கன்னா 1700. இந்த ஃபேனில் என்ன காயில் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா காப்பர் காயில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த ஃபேன் ஓவராக ஹீட் ஆனாலும் எந்த டேமேஜும் இந்த ஃபேனில் வரக்கு சான்ஸ் இல்லை. இதே மாதிரி வேறு ஏதாவது எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் கேஜெட்ஸ் ஏதாவது அன்பாக்சிங் பண்ணணுன்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் அன்பாக்சிங் பண்ணுறேன். இந்த ஃபேனோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற. வேணுன்னா ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாக்ஸிலேருந்து ஓப்பன் பண்ணி எல்லா பொருளையும் எடுத்து வெளியே வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மோட்ரு எடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். மோட்ரு பார்த்தீங்கன்னா இல்லை காப்பர் காயில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இல்லை யூசர் மேனுவல் இருக்காங்க. யூசர் மேனுவலில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துருக்காங்க தெளிவாக. யூசர் மேனுவலை நீங்கள் உள்ளே ரீட் பண்ணி எல்லாம் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. இந்த ஃபேனில் அவங்க நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் லூஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மாட்டிட்டு இதை நீங்கள் ஃபுல்லாக டைட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பர் கவர் கொடுத்துருக்காங்க. அப்பர் கவரில் வந்து நீங்கள் அந்த ஒயர்லாம் மாட்டிட்டு நீங்கள் அதில் வந்து நீங்கள் மூடி வச்சுக்கலாம். லோயர் கவரும் தந்திருக்காங்க. கூடவே வந்து நட்ஸு போல்ட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க. கூடவே நீங்கள் வந்து மேலே நீங்கள் வந்து சீலிங்கில் மாட்டணுன்னா அதுக்கு வந்து கிளாம்ப் அவங்களே வந்து தந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 3 வந்து ரெக்கை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து Thank you for watching this video. Thank you guys.